ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக நாங்கள் போலார் பேரட் ஃபிஷ் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வாங்கியிருந்தோம். ஆல்பினோ 1 பேர், ப்ளூ 1 பேர் வாங்கியிருந்தோம். கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆல்பினோ பேர் வந்து ஃபைட் பண்ணியே இறந்துருச்சு. என்ன ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ போலார் பேரட் வந்துட்டு ப்ரீடாக இருந்திருக்கு, எங்களுக்கே தெரியலை. நாங்கள் எதார்த்தமாக அந்த பாட்டில் வந்து டார்ச் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைஸ்லாம் ஹேட்ச் ஆகிருந்திருக்கு. நாங்கள் எக்ஸ் எதுவுமே பார்க்கவே இல்லை, டேரெக்டாக ஃப்ரைஸாக தான் நாங்கள் பார்த்தோம். ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட் ஒன். ஏன்னா வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி கப்பி வச்சுருந்துருக்கோம், மாலி வச்சுருந்தோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக குட்டி போடக்கூடியது. அது குட்டியை அதுவாகவே சாப்பிட்ரும். யாராவது வந்துட்டு லோ மெயின்டெனன்ஸில் ஃபிஷ் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்க வந்து பார்த்திங்கன்னா கூட்டமாக வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த போலார் பேரட்டை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து இது வந்து ஒரு கோழி வந்து எப்படி சிக்கை ஹேட்ச் பண்ணி தன்னால் கூட்டிகிட்டு போதோ அதுபோல் இது வந்து சிக்ஸ் எல்லாமே அதுவே கேர் பண்ணிக்குது. நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை, அதுவாகவே டேக் கேர் பண்ணிக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.